ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஷோபாஸ் கிச்சன். நம்ம இன்றைக்கி ரொம்ப ஈஸியான டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். பனானா பிரெட் ரோல். இது 5 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேனில் 1 டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கணும். 5 முந்திரி பருப்பு உடச்சி சேர்த்துக்கிறேன். ஒரு 10 போல் திராட்சை சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூட ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வீட்டுக்கு கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா நீங்கள் 5 நிமிஷத்தில் இது செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப ஈஸி தான், எல்லாருக்கும் பிடிக்கும். இப்போ இது கூட 2 வாழைப்பழத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த வாழைப்பழம் பிடிக்குதோ, எந்த வாழைப்பழம் இருக்குதோ அந்த மாதிரி அதை சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட எது இருக்கோ, சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி எது வேணால் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஏலக்காயை பொடிச்சு சேர்த்துக்கிறேன். இப்போது இதை நல்லா இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். இப்படி நல்லா மசிச்சு விட்டுக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இது அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே ஓரமாக எடுத்து வச்சுருவோம். இதுக்கு நார்மலான ப்ரெட்டு தான் எடுத்திருக்கேன் நான். ப்ரெட்டோட எட்ஜஸ்லாம் வெட்டிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இந்த எட்ஜஸை நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம், ப்ரெட் க்ரம்ஸாக செஞ்சுக்கலாம். மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு சுற்றுனா ப்ரெட் க்ரம்ஸ் ரெடி ஆயிரும். இது கோட்டிங்க்காக நான் 2 ஸ்பூன் மைதாவில் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன். மைதா வேண்டாம் அப்படின்னா நீங்கள் முட்டை சேர்த்துக்கலாம். இப்போது ப்ரெட் எடுத்து தண்ணியில் நல்லா டிப் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா பிழிஞ்சு எடுத்துடணும். தண்ணி இருக்கக்கூடாது. இப்போது நம்ம செஞ்சு வச்சுருக்கிற பூரணத்தை நடுவில் வச்சு சீல் பண்ணிடணும். நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கையிலேயே நல்லா அழுத்தி கொடுத்தோன்னா க்ளோஸ் ஆயிரும். இப்போது மைதாவில் நல்லா கோட் பண்ணிக்கலாம். இதே ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ இது மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக கூட செஞ்சுக்கலாம். இது மாதிரி எல்லா துண்டுகளையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்குவோம். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.